Hello friends, welcome to Noyes Kannan channel. ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம ஒரு வீடியோ போட போறோம். எதை பத்தி அப்படினா EPSON EcoTank L4160 பிரிண்டர் பத்தின வீடியோ. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம பிரிண்டரில் வந்து நிறைய வகைகள் பார்த்துருப்போம். என்னென்னு கேட்டிங்கன்னா இங்க்ஜெட் பிரிண்டர், இங்க் டேங்க் பிரிண்டர், அப்புறம் லேசர் பிரிண்டர் அந்த மாதிரி பார்த்துருப்போம். இங்க்ஜெட் பிரிண்டரில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு கேட்டிங்கன்னா வந்து அது ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்கும் இங்க்ஜெட் பிரிண்டர். பட் என்ன ப்ராப்ளம்னு கேட்டிங்கன்னா அந்த கேட்ரேஜ் வந்து ரொம்ப காஸ்ட்லி. அது இல்லாமல் அந்த கேட்ரேஜ் வந்து ரொம்ப சீக்கிரம் ட்ரை ஆகிட்டு அது ஒர்க் பண்ணாமல் போயிடும். அதனால் நம்ம என்ன பண்ணுறோம், இங்க் டேங்க் பிரிண்டர் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக கொண்டு வந்திருக்காங்க. அந்த இங்க் டேங்க் பிரிண்டர் வந்து எஃபிஷியண்ட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு எக்கனாமிக்கலாகவும் இருக்கும். ஸோ நாம் வந்து எப்சனில் வர்ற எக்கனாமிக்கல் இங்க் டேங்க் பிரிண்டர் L4160 அந்த மாடல் பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா வைஃபை டைரக்ட் இருக்குது. இங்கே பாருங்கள், வைஃபை டைரக்ட், அப்புறம் பிரிண்ட் எடுத்துக்கலாம். காப்பி மீன்ஸ் ஜெராக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்புறம் ஸ்கேன் பண்ணி இமேஜஸ் நீங்கள் ஸ்டோர் பண்ணிக்கலாம் சிஸ்டத்தில். அது இல்லாமல் இந்த எப்சன் பிரிண்டரில் என்ன இந்த பர்டிகுலர் பிரிண்டரில் என்ன அட்வான்டேஜ் கேட்டிங்கன்னா இது டியூப்ளெக்ஸ் மோடில் பிரிண்ட் பண்ணும். டியூப்ளெக்ஸ் மோட் அப்படின்னா பேப்பரில் ரெண்டு பக்கமுமே ஆட்டோமேட்டிக்காக அதுவாக பிரிண்ட் பண்ணிக்கும். நாம் வந்து தனியாக ஃபஸ்ட் பேஜ் ஃப்ரண்ட் பேஜில் எடுத்துகிட்டு அதை திருப்பி வச்சு அடுத்த பேஜுக்கு பிரிண்ட் போட தேவையில்லை. அதுவாக என்ன பண்ணிக்கும், ஃப்ரண்ட் அண்ட் பேக் எடுத்துக்கும். அதுக்கு பேர் தான் டியூப்ளெக்ஸ் மோட். சரி வாங்க இப்போ அன்பாக்சிங் பண்ணலாம். பாக்ஸை பிரித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த சாஃப்ட்வேர் சிடி ஒன்று இருக்குது, அப்புறம் அதோட மேனுவல்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அப்புறம் டேரெக்டாக பிரிண்டர் தான். இப்போ நாம் பிரிண்டரை வெளியே எடுப்போம். கீழே பாருங்கள், இதில் பாருங்கள் இங்க் பாட்டில்ஸ் இருக்குது. இங்க் பாட்டில்ஸ் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு ஒரு பிளாக் இங்க்கும் அப்புறம் 3 கலர் இங்க்ஸும், எல்லோ அப்புறம் சியான் மெஜந்தா 3 கலர் இங்க் பாட்டில் கொடுத்துருக்காங்க. இது பிளாக்கு, இது வந்து மெஜந்தா எம் போட்டிருக்கு பாருங்கள், அது எம் மெஜந்தா, இது எல்லோ, அப்புறம் இங்கே சியான். இந்த 3 கலர் இங்க் பாட்டில்ஸ் அண்டு பிளாக் இங்க் பாட்டில். அப்புறம் கனெக்ட் பண்ணுறதுக்கான கேபிள், USB கேபிள், இது பவர் கார்டு. இதில் தான் வந்து பாக்ஸ் இருந்துச்சு.
பாருங்கள், இதுதான் வந்து இப்போ பிரிண்டர் நம்ம அன்பாக்ஸ் பண்ணிட்டோம். இது வந்து பிரிண்டருடைய கண்ட்ரோல் பேனல்ஸ். அதில் வந்து ஒரு 1.44 இன்ச்சுக்கு வந்து ஸ்மால் எல்சிடி ஸ்க்ரீன் இருக்குது. அப்புறம் இது ஹோம் பட்டன், இது பவர் ஆன் பட்டன். அப்புறம் இங்கே செல்ஃப் எக்ஸ்டெண்டரோட பட்டன்ஸ் இருக்குங்க. ஓகே பட்டன் இருக்குது, ஏரோ கீஸ் இருக்குது, அது மாதிரி ஃப்ரெஷ் பட்டன், அது மாதிரிலாம் இருக்குது. எக்ஸ்பிளனேட்டரி கீயோட இருக்குது. இங்கே இது ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேன் பண்ணுறதுக்கான அந்த ஸ்பேஸ் இருக்குது. ஸ்கேன் பண்ணுறது நீங்கள் பேப்பர் இங்கே மேலே வச்சு நீங்கள் ஸ்கேன் பண்ணலாம். இதுதான் வந்து நம்ம இங்க் பாட்டில் ஃபில் பண்ணுறதுக்கான ட்ரே இங்கே தான் இருக்குது. பாருங்கள், இதுதான் வந்து இங்க் பாட்டில் ஃபில் பண்ணுறதுக்கான ட்ரேஸ். இதில் வந்து இங்கே இருக்குது பாருங்கள், இதே கலர் மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இது பிளாக்கு, இது எல்லோ, இது மெஜெண்டா, இது சியான். ஜஸ்ட் அப்படி ப்ரெஸ் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணால் இதுதான் நீங்கள் இங்க் ஃபில் பண்ணுறதுக்கான டேங்கோடைய ஓப்பன். இப்போ நம்ம எப்படி இங்க் பாட்டிலேருந்து இங்க் ஃபில் பண்ணுறது அப்படிங்கிறத பார்ப்போம். இது வந்து பிளாக் இங்க் பாட்டில். இங்கே பாருங்கள், இதை நீங்கள் ஓப்பன் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் இப்படியே நீங்கள் ஓப்பன் பண்ணலாம். டர்ன் பண்ணிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த இங்க் பாட்டில் ஒரு ஸ்பெஷலாக வந்து மேலே என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இந்த மாதிரி டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த டிசைன் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா, அந்த பிளாக் இங்க்னா அந்த பிளாக் டேங்க்கில் மட்டும்தான் நீங்கள் ஃபில் பண்ண முடியும். அந்த மாதிரி தான் அந்த இதை டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த ஓப்பனிங்ஸ்லாம் பாருங்கள், இந்த பிளாக் இங்கில் மட்டும் தான் செட் ஆகும். இந்த பிளாக் இங்கை தவிர நீங்கள் வேறு இதில் நீங்கள் என்ன பண்ண முடியாது. இந்த பிளாக் இங்கை வேறு கலர் இங்கில் நீங்கள் இப்படி இன்சர்ட் பண்ண முடியாது. பிளாக்கில் மட்டும்தான் இன்சர்ட் பண்ண முடியும். அந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்காக எப்சனில் அதை டிசைன் பண்ணியிருக்காங்க. ஸோ நாம் இப்போ ஃபஸ்ட்டு பிளாக் இங்கை எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பாருங்கள். அவ்வளோதான். பிளாக் இங்க் இப்படி சாய்ச்சிட்டிங்க அப்படின்னா போதும், அதுவாக ஃபில் ஆகிக்கும். நீங்கள் வந்து எதுவும் ஸ்குவீஸ் பண்ண தேவையில்லை, பாட்டிலை வந்து அழுத்த தேவையில்லை. இப்போ அது பாட்டில் ஃபில் ஆகிட்டுருக்கு. இப்போ நம்ம பிளாக் டேங்கோட இதை மூடியை க்ளோஸ் பண்ணிடுறோம். அவ்வளோதான். அடுத்தது நம்ம இப்போ எல்லோ பாட்டிலை ஓப்பன் பண்ணுறோம். ஓப்பன் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அப்படியே நீங்கள் கமுத்துனீங்கன்னா போதும். இது ஸ்க்வீஸ் பண்ணவோ எதுவும் பண்ண வேண்டாம். இதில் ஸ்பெஷலாக டிசைன் பண்ணியிருக்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, எங்கேயும் சிந்தாது, வெளியே சிந்தாத மாதிரி டிசைன் பண்ணியிருக்காங்க. ஒரு ஜஸ்ட் ஒரு ஜென்டிலாக ப்ரெஸ் பண்ணுங்கள், அவ்வளோதான். இப்போ அது ஃபில் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஓகே, இப்போ எல்லோ பாட்டில் எடுத்துகிட்டு மெஜெண்டா ஃபில் பண்ணலாம். மெஜெண்டா எல்லோடைய மூடியை க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ மெஜெண்டா
இப்போ நம்ம சியான் கலரை நம்ம ஃபில் பண்ண போகிறோம். இப்போ நம்ம இந்த பாட்டிலை ரிமூவ் பண்ணிடலாம். மூணு பாட்டில் இங்கு ஃபில் பண்ணதுக்கப்புறம் எல்லாத்துடைய டேக் மூடி க்ளோஸ் பண்ணிக்கோங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த பாக்ஸையும் க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு எல்லா டேப்ஸும் ரிமூவ் பண்ணியாச்சுன்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், உள்ளே வந்து அந்த ப்ளூ கலர் டேப்ஸ் எதுவுமே இருக்கக்கூடாது. அதை செக் பண்ணிவிட்டு இதை க்ளோஸ் பண்ணிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு நம்ம பார்க்க இதனுடைய பார்ட்ஸ்லாம் என்ன இருக்குதுன்னு பார்ப்போம். இது வந்து கண்ட்ரோல் பேனல். இங்கே பார்த்தீங்கன்னா மெமரி கார்டுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. என்னென்னா டைரெக்டாக நீங்கள் SD கார்டு ஏதோ ஒரு மெமரி கார்டு நீங்கள் இன்சர்ட் பண்ணி அந்த மெமரி கார்டில் இருக்கிற டாக்குமெண்ட்ஸையோ இமேஜஸையோ நீங்கள் டைரெக்டாக பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். நீங்கள் இதை வந்து கம்ப்யூட்டர்லேயோ கனெக்ட் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. ஜஸ்ட் மெமரி கார்டு போட்டே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். அந்த ஒரு ஃபெசிலிட்டி இதில் இருக்குது. அடுத்தது இதில் வைஃபை டைரக்ட்டுங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. வைஃபை டைரக்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா ஜஸ்ட் நம்ம மொபைல்லேருந்தே இந்த பிரிண்டருக்கு நம்ம பிரிண்ட் பண்ணலாம். எதுவும் தனியாக செப்பரேட்டாக ஒரு ரவுட்டர் தேவையில்லை. மொபைல்லேருந்து அந்த பிரிண்டரை கனெக்ட் பண்ணுறதுக்கான ரவுட்டர் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் நீங்கள் மொபைலில் டைரெக்டாகவே பிரிண்ட் அவுட் கொடுத்துக்கலாம். அதான் வந்து வைஃபை டைரக்ட். இப்போ நம்ம இந்த பிரிண்டருக்கு பவர் கொடுத்து ஆன் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் பண்ணுவோம். இது அதனுடைய பவர் கேபிள். ஸோ நம்ம இப்போ அந்த பவர் கேபிளை இந்த பிரிண்டரில் கனெக்ட் பண்ணி சுவிட்ச் ஆன் பண்ண போகிறோம், பவர் ஆன் பண்ண போகிறோம். பவர் ப்ளக் எங்கே கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த பிரிண்டருடைய பின்னாடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு பவர் பாயிண்ட் கனெக்ட் பண்ணுறதுக்கான சாக்கெட் இருக்குது. அதில் நம்ம இந்த ப்ளக்கை இன்செர்ட் பண்ணுறோம். அவ்வளோதான், இப்போ பவர் கனெக்ட் பண்ணியாச்சு. கனெக்ட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம பவர் ஆன் பண்ணலாம். அவ்வளோதான், பவர் ஆன் பண்ணிட்டோம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா லாங்குவேஜ் அப்படின்னு கேட்குது. நம்ம ஜென்ரலாக இங்கிலீஷ் தான் யூஸ் பண்ணுறதுனால இங்கிலீஷ்னு அதுதான் டிஃபால்ட்டாக செலக்டாக இருக்குது. ஸோ நீங்கள் ஓகேங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. பாருங்கள், இப்போ ப்ரிப்பேரிங் அப்படின்னு வந்துட்டுருக்கு பாருங்கள். அது கம்ப்ளீட் ஆகிற வரலும் வெயிட் பண்ணுங்கள். இது பவர் சட்டனும் ஆகக்கூடாது இந்த சமயத்தில். ஸோ அது கம்ப்ளீட் ஆகிற வரலும் வெயிட் பண்ணணும். நம்ம இங்கே பாருங்கள், see the start here to complete the initialization. அப்போ ஸ்டார்ட் பட்டன் இருக்குல்ல, இந்த மாதிரி பட்டன் இருக்கும் பாருங்கள். இதுதான் வந்து ஸ்டார்ட் பட்டன். அதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு இனிஷியலைசேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதுலேயே இன்ஃபர்மேஷன் வருது பாருங்கள். fill the tanks with ink and hold down question mark for more than 3 seconds. நம்ம இங்க் டேங்க்லாம் ஃபில் பண்ணிட்டோம். இந்த question mark பட்டன் இருக்குது பாருங்கள், அதை வந்து 3 செகண்ட்ஸ்க்கு மேலே அதை ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்ம ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அவ்வளோதான். இப்போ ஸ்டார்ட் இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே பாருங்கள் how to startன்னு இருக்குது. நம்ம இப்போ இந்த ஸ்டார்ட் பட்டன் ப்ரெஸ் பண்ணால் இனிஷியலைசேஷன் ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ நம்ம இதை ப்ரெஸ் பண்ணுறோம். பாருங்கள், இனிஷியலைசேஷன் பார்த்து ஸ்டார்ட் ஆகிடுது. சவுண்டு இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தேவைப்படும் நினைக்கிறேன்.
இப்போ பாருங்கள் அந்த இன்ஸ்டலேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆகிடுது. இப்போ நம்ம அதை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஓகேங்கிற பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். ஸோ ஓகே பட்டன் நம்ம ப்ரெஸ் பண்ணுறோம். ஓகே, இப்போ அட்ஜஸ்ட் அப்படின்னு வருது. நம்ம எதுவும் அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னா ஓகே கொடுத்தா போதும். ஜஸ்ட் அது எல்லாமே டிஃபால்ட்டாக செட் ஆகிடும். அட்ஜஸ்ட் பண்ண வேண்டாம் அப்படின்னா அலைன் த பிரிண்டர் டு கெட் த, அது வேண்டாம் அப்படின்னா என்ன பண்ணலாம், நம்ம டவுன்லோட் ப்ரெஸ் பண்ணி ப்ரொசீட் கொடுத்துடலாம். அட்ஜஸ்ட் லேட்டர் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துடலாம். டன். இதுதான் வந்து உங்களுக்கு எல்லாம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் ஸ்க்ரீன் இந்த மாதிரி தான் வந்து இருக்கும். இங்கே பாருங்கள், இதில் வந்து வைஃபை இருக்குது. அடுத்து செகண்டில் பார்த்தீங்கன்னா காப்பி. நம்ம செலக்ட் பண்ணுறது இப்படி செலக்ட் பண்ணிக்கலாம், ஏரோ கீஸ் யூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ காப்பி செலக்ட் ஆகிருக்கு. இப்போ வந்து வைஃபை செட்டப் செலக்ட் ஆகிருக்கு. பாருங்கள், அதுதான் தெரியும் உங்களுக்கு. அந்த லைட்டாக ஆரஞ்சு கலர் பாக்ஸ் தெரியுதுல்ல, அதுதான் உங்களுக்கு இப்போ எது செலக்ட் ஆகிருக்குன்னு தெரியுது. இப்போ என்ன பண்ணிருக்கோம், பிரிண்ட் ஃபோட்டோஸ் போயிருக்கோம். இப்போ ஸ்கேன், இந்த நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது பாருங்கள். இது பர்சனல் ஸ்டேஷ்னரி, இது குவைட் மோட். குவைட் மோட்னால் கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும் உங்களுக்கு. குவைட் மோட் செலக்ட் பண்ணால் பட் சத்தம் வராது. நார்மலாக கொஞ்சம் நார்மல் மோடில் ஃபாஸ்ட்டாக இருக்கும், ஆனால் கொஞ்சம் சத்தம் வரும். குவைட் மோடில் உங்களுக்கு ஸ்லோவாக இருக்கும் பட் சத்தம் வராமல் இருக்கும். அதான் செட்டிங்ஸ் போகணுன்னா நீங்கள் செட்டிங்ஸ் இங்கே போய் யூஸ் பண்ணிக்கலாம். இது மெயின்டெனன்ஸ்க்கான பட்டன். வைஃபை செட்டப் பாருங்கள் எப்படி பண்ணுறதுன்னு. இப்போ வைஃபை செட்டப்பில் போய்ட்டு ஓகே கொடுங்க. வைஃபை ரெக்கமெண்டட் அப்படின்னு சொல்லிட்டு 1 or 2 வருது. வைஃபையா தட் இஸ் வைஃபை 1 or 2 அது ரெக்கமெண்ட் டைரெக்டானு கேட்குது. அதில் நம்ம அது அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஃபஸ்ட் ஆப்ஷன். நீங்கள் வைஃபை டைரக்ட் வேணுன்னா கூட நீங்கள் செகண்ட் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஃபஸ்ட் ஆப்ஷன் இங்கே சூஸ் பண்ணிவிட்டு ஓகே கொடுக்கலாம் ப்ரொசீட் ஆகிறதுக்கு. யூ கேன் பிரிண்ட் வயர்லெஸ்லி ஃப்ரம் computers and devices via Wi-Fi. ஸோ ஓகே கொடுக்குறீங்க. ப்ரொசீட் பண்ணுறதுக்கு ஓகே. இப்போ சர்ச்சிங் SSIDனா நம்ம வைஃபை டிவைசஸ் இருக்கான்னு சொல்லிட்டு சர்ச் பண்ணுறது ஆக்சுவலாக. இப்போ நம்ம எப்படி வைஃபை யூஸ் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுன்னு நம்ம சாம்பிள் ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து காமிப்போம். இப்போ நம்ம வைஃபை செட்டப் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ வைஃபை செட்டப் கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ பிரிண்ட் ரிப்போர்ட்னு கேட்குது. ஸோ நம்ம எஸ் கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம். ஃபஸ்ட்டு நார்மலாக வந்து இந்த ரிப்போர்ட் பிரிண்ட் பண்ணுதான்னு பார்ப்போம். அதாவது வைஃபை கம்ப்ளீட் பண்ண ரிப்போர்ட்டை. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இந்த பேப்பர் இன்புட் ட்ரே இருக்குல்ல, அதை எடுத்து நீங்கள் ஓப்பன் பண்ணி இதை தூக்கிட்டிங்கன்னா பேப்பர் இன்புட் ட்ரே இப்படி ஓப்பன் பண்ணிக்கலாம். அதில் பேப்பர் வைங்க. இல்லை எவ்வளோ பேப்பர் வைக்கலான்னு கேட்டிங்கன்னா ஒரு 100 பேப்பர்ஸ் வைக்கலாம் அப்படின்றாங்க. அரௌண்ட் 100 பேப்பர்ஸ். இதை வந்து நீங்கள் மூவ் பண்ணிக்கணும். A4 பேப்பருக்கு இப்படி மூவ் பண்ணிக்கிட்டு வைங்க. அவ்வளோதான். வச்சதுக்கப்புறம் இப்போ நீங்கள் எஸ் கொடுத்தீங்கன்னா எஸ் கொடுக்கணும். இப்போ நம்ம எஸ் ப்ரெஸ் பண்ணோம் அப்படின்னா பிரிண்ட் வரணும். பிரிண்ட் வரதுக்கு முன்னாடி நீங்கள் பேப்பர் பிரிண்ட் அவுட்புட் ட்ரேக்கு ஓப்பன் பண்ணிக்கோங்க. இப்படி ஜஸ்ட் புல் பண்ணிங்கன்னா வெளியே வரும். அதான் பிரிண்ட்டு அவுட்புட் ட்ரே. ப்ளஸ் எஸ், பிரிண்டிங் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், இதான் வந்து வைஃபை செட்டப்புடைய ரிப்போர்ட் பிரிண்ட் ஆகி வந்திருக்கு நமக்கு. செக் ரிசல்ட் பாஸ். பாருங்கள், எவ்ரி திங் ஹேஸ் பீன் பாஸ்ட். அடுத்தது யூஸிங் வைஃபை நம்ம எப்படி ஒரு பிரிண்ட் அவுட் எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த மொபைலில் வந்து வைஃபை கனெக்ட் பண்ணிக்கிறேன். வைஃபை கனெக்ட் பண்ணியிருக்கிறேன். இப்போ இந்த மொபைலும் இந்த பிரிண்டரும் சேம் வைஃபையில் கனெக்ட் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இதுவும் அதுவும் இந்த மொபைலும்
இந்த பிரிண்டரும் சேம் வைஃபைல கனெக்ட் ஆகிருந்தால் நம்ம வந்து பிரிண்ட் அவுட் கொடுக்க முடியும். கனெக்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஏதாவது பிரிண்டர் கொடுக்கறதுக்கு நம்ம பார்ப்போம். ஓகே, இப்போ இதை வந்து நம்ம பிரிண்ட் அவுட் கொடுக்க ட்ரை பண்ணுவோம். நம்ம எப்படி வருதுன்னு பார்ப்போம். செலக்ட் பண்ணிட்டு பிரிண்ட், செலக்ட் பிரிண்டர் ஆப்ஷன் இருக்குது. ஆல் பிரிண்டர்ஸ், சர்ச்சிங் ஃபார் பிரிண்டர்ஸ் வருது பாருங்கள். இப்போ நம்ம வைஃபை டைரக்ட் வழியாக பிரிண்ட் அவுட் ஒன்று எடுத்துட்டோம். நம்ம கூகுளில் EPSON L4160 டிரைவர்னு சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபஸ்ட் லிங்க் வந்துருக்கும் பாருங்கள். epson.co.in அப்படிங்கிற லிங்க்கில் நீங்கள் கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணால் இந்த பேஜ் வரும். அந்த பேஜில் நமக்கு இன்ஸ்டலேஷன் கைடு இருக்குது, இன்ஸ்டலேஷன் ப்ரொசீஜர் இருக்குது, டிரைவர்ஸும் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம், இங்கே பிரிண்டர் டிரைவர் இன்ஸ்டால் பண்ண போகிறோம். இந்த கம்ப்யூட்டருக்கு டவுன்லோட் பண்ணுறங்க. டவுன்லோட் கிளிக் பண்ணுங்கள். டவுன்லோட் ஃபார் 64 bit. ஸோ அக்செப்ட் பண்ணுங்கள். இட் வில் கெட் டவுன்லோடட். இது பாருங்கள், இங்கே இந்த டிரைவர் டவுன்லோட் ஆகிட்டுருக்கு. முடிச்சிடுச்சு. இப்போ டவுன்லோட் ஆகிடுச்சு. ஜஸ்ட் கிளிக் ஆன் எஸ். இப்போ அந்த டிரைவர் அன்ஜிப் ஆகுது. செட் ஆஸ் டிஃபால்ட் பிரிண்டர் அது நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ ஓகே, செலக்ட் லாங்குவேஜஸ் இங்கிலீஷ், அக்ரி கொடுங்க. இப்போ பிரிண்டர் இன்ஸ்டலேஷன் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ பிரிண்டர் டிரைவர் இன்ஸ்டலேஷன் அண்ட் போர்ட் கான்ஃபிகரேஷன் வேர் கம்ப்ளீட் சக்ஸஸ்ஃபுல்லி வந்துடுச்சு. கிளிக் ஆன் ஓகே. இப்போ நம்ம வந்து பிரிண்டர் இன்ஸ்டால் பண்ணிட்டோம் விண்டோஸ் 64 பிட்டில். அடுத்தது ஸ்கேனர் டிரைவர் இன்ஸ்டால் பண்ணலாம். ஸ்கேனர் டிரைவர் எதுக்காகனா, நம்ம ஒரு இமேஜஸோ அல்லது டாக்குமெண்ட்டோ ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அந்த ஸ்கேனர் டிரைவர் இன்ஸ்டால் பண்ணால் தான் இதை நீங்கள் யூஸ் பண்ணி இங்கே இந்த ஸ்கேன் பண்ண வேண்டிய பேப்பர் வச்சுட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ண முடியும். ஸோ அந்த டிரைவர் இன்ஸ்டால் பண்ணணும். டவுன்லோட் கிளிக் பண்ணுங்கள். அக்செப்ட். The scanner driver is getting downloaded. டிரைவர் டவுன்லோட் ஆகி முடிச்சிச்சு. நம்ம இதை கிளிக் பண்ணி இன்ஸ்டால் பண்ணலாம். ஸ்கேனர் டிரைவர் இன்ஸ்டால் பண்ணுறோம். பாருங்கள், இப்போ EPSON Scan 2 வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இன்ஸ்டால் ஆகிடுச்சு. கிளிக் ஆன் ஃபினிஷ். இப்போ நம்ம அந்த ஸ்கேனர் யூஸ் பண்ணி எப்படி ஒரு இமேஜோ ஒரு டாக்குமெண்ட்டே ஸ்கேன் பண்ணுறதுங்கிறத பார்க்கலாம். ஸ்கேனர் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் இதில் EPSON ஸ்கேனர் செலக்ட் பண்ணிக்கோங்க. EPSON Scan 2 ஸ்கேனுக்கான பேஜ் டிஸ்பிளே ஆகும். அதில் ஸ்கேனர் கிளாஸ், டாக்குமெண்ட் சோர்ஸ் எங்கே வைக்க போகிறோம், நம்ம ஸ்கேனர் கிளாஸ் மேலே வைக்க போகிறோமாங்கிறது, அடுத்தது என்ன சைஸ் ஆஃப் பேப்பர் ஸ்கேன் பண்ண போகிறோம். ஸோ நம்ம A4 சைஸ் பேப்பர் ஸ்கேன் பண்ண போகிறோம்னா A4 செலக்ட் பண்ணிக்கோங்க. இமேஜ் டைப் வந்து உங்கள் கலரில் வேணுமா, பிளாக் அண்ட் ஒயிட்டில் வேணுமா. ஸோ கலரில் வேணும்னா யூ கேன் செலக்ட் த கலர். ரெசல்யூஷன் வந்து நல்லா ஹை ரெசல்யூஷன்ஸ் நல்லா குவாலிட்டியாக வேணும் அப்படின்னா நீங்கள் 600 dpi பஞ்ச். DPI அப்படின்னா டாட்ஸ் பர் இன்ச். அதிகமாக உங்கள் குவாலிட்டி அதிகமாகும், இமேஜோடைய குவாலிட்டி. ஸோ நல்ல குவாலிட்டியாக வேணும்னா நீங்கள் 1200 வைக்கலாம். பட் நீங்கள் 1200லாம் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கேனிங் டைம் அதிகமாகும். அதே மாதிரி அந்த ஸ்கேன் பண்ண ஃபைலோட சைஸ் வந்து அதிகமாக இருக்கும்.
நார்மலாக நமக்கு வந்து சில டாக்குமெண்ட்ஸில் 600 dpi வந்து மோர் தென் எனஃப். ஸோ அதை செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கடைசியாக கீழே பாருங்கள் இமேஜ் ஃபார்மேட். இந்த ஸ்கேனான இமேஜ் வந்து உங்களுக்கு பிடிஎஃபாக இருக்கணுமா இல்லை ஜேபிஜியாக இருக்கணுமா, என்ன ஃபார்மேட்டில் உங்களுக்கு சேவ் ஆகணும்னு சொல்லிட்டு நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். அது கடைசியாக வந்து ஃபைல் நேம், என்ன ஃபைல் நேமில் உங்களுக்கு அது வரணும். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே இது வேணால் ஃபைல் நேம் டைப் பண்ணிக்கலாம். ஸோ அந்த ஃபைல் நேம் அங்கே டிஸ்பிளே நமக்கு சேவ் ஆகிடும், அந்த ஃபைல் நேமில் சேவ் ஆகிடும். இப்போ நான் வந்து சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லிட்டு சேவ் பண்ணிடுறேன். சர்டிஃபிகேட் ஓகே பாருங்கள், சர்டிஃபிகேட்டுங்கிற ப்ரிஃபர்ட் இமேஜில் இங்கே டேட்டோட வந்து 2021-02-6 வந்துருக்கு. ப்ரீவியூ அப்படின்னு வந்துருக்கு. இந்த சைடில் நம்ம ஸ்கேன் பண்ணணும்னா இதை வந்து அந்த கிளாஸில் இருக்கிற மாதிரி நீங்கள் இப்படி வைக்கணும். ஸ்கேனரை ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சைடு நம்ம ஸ்கேன் பண்ண வேண்டிய சைடு வந்து கிளாஸில் வச்சுட்டு கரெக்டாக பொசிஷன் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் ஸ்கேன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஸ்கேன் ஆகும். ஸ்கேன் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ப்ரிவியூ கூட பார்த்துக்கலாம். ப்ரிவியூ கிளிக் பண்ணுங்கள். ஸோ பாருங்கள், இங்கே இந்த இடத்துல ப்ரிவியூ வந்துருக்கு. இப்போ ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா ஒரிஜினலாக நமக்கு ஸ்கேன் ஆகும். கலரில் ஸ்கேன் பண்ணியிருக்கோம். நம்ம 600 dpi கொடுத்ததுனால கொஞ்சம் டைம் ஆகுது. இதே நீங்கள் 200 dpi கொடுத்தீங்கன்னா ஃபாஸ்ட்டாக முடிஞ்சிருக்கும் ஸ்கேனிங். ஓகே, இப்போ அது ஸ்கேன் ஆகி சேவ் ஆகிடுது. பாருங்கள், இந்த இடத்துல இங்கே சேவ் ஆகி பாருங்கள், சர்டிஃபிகேட் சொல்லிட்டு அந்த டேட் ஃபார்மேட்டில் வந்திருக்கு. அதுதான் வந்து நம்ம ஸ்கேன் பண்ண இமேஜ். அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள், நம்ம ஸ்கேன் பண்ண சரியாக இருக்கான்னு சொல்லிட்டு பாருங்கள். இதுதான் நம்ம ஸ்கேன் பண்ண இமேஜ். ஓகே, இப்போ நாம் வந்து EPSON L4160 அந்த பிரிண்டருடைய அன்பாக்சிங் அண்ட் செட்டப் இதெல்லாம் பார்த்தோம். இந்த பிரிண்டரோட ப்ரைஸ் வந்து அப்ராக்சிமேட்டாக 17,000. இதனுடைய எக்ஸாக்ட் ப்ரைஸ் வேணும்னா நீங்கள் வந்து அமேசான் லிங்க் கொடுக்குற அது கீழே அதனோட பார்த்துக்கோங்க. இந்த பிரிண்டருடைய ஸ்பெசிஃபிகேஷன்ஸ்லாம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கலாம். ஏதாவது கொரிஸ் இருந்ததுன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். கீப் ஆன் லேர்னிங்.